எதுக்கு எடுத்தாலும் கோவம் வரும். அப்படி கோவம் வந்தா தலகால் தெரியாம பெரியவங்க சின்னவங்கன்னு பார்க்காம வாய்க்கு வந்தபடி எல்லாம் திட்டி போடுவான். இதனாலே அவன் கூட யாருமே நெருக்கமா பழகல. அவனுக்கு அதை திருத்திக்கணும்னு ஆசை, ஆனா எப்படின்னே தெரியல. அதை பார்த்துக்கிட்டே இருந்த அவங்க அப்பா பொறுத்துக்க முடியாம ஒரு நாள் அவனை கூப்பிட்டு அவன் கையில ஒரு வாளி ஃபுல்லா ஆணியையும் ஒரு சுத்திலையும் கொடுத்தாரு. உனக்கு எப்பெல்லாம் கோவம் வருதோ, யாரெல்லாம் திட்டணும்னு தோணுதோ, அப்பெல்லாம் இந்த ஆணியை எடுத்துட்டு போய் வீட்டுக்கு பின்னாடி இருக்க மரவெளியில அடிச்சிருன்னு சொன்னாரு. நாளே அந்த மரத்துல 50 ஆணி அடிச்சு வச்சிருந்தான். போக போக அவனை கோவப்படுத்துறவங்க கிட்ட வன்மையா பேசுறத கொஞ்சம் கொஞ்சமா குறைக்க ஆரம்பிச்சான். கோவம் வந்தாதான் உடனே ஆணி அடிக்க போகணுமே. ஒரு நாள் கோவப்பட்டு ஆணி அடிக்கிறதே நின்றுச்சு. உடனே அந்த விஷயத்தை எடுத்துட்டு அவங்க அப்பா கிட்ட போய் சொல்றான். அவருக்கு ரொம்ப சந்தோஷம்னாலும் வெளியே காட்டிக்காம அவன் கையில ஆணிய புடுங்குற கருவியை உனக்கு கொடுக்கறாரு. இப்போ நீ அடிச்ச எல்லா ஆணியும் புடுங்கிரு அப்படின்னு சொல்றாரு. ஒரு நாள் முழுசா உட்காந்து எல்லா ஆணியும் புடுங்குறான். அப்போ அவனோட அப்பா வேலியில ஆணிய புடுங்கின இடத்துல இருக்கிற தடயத்தை காட்டி, இங்க பாத்தியா, நீ கோவத்துல பேசின வார்த்தையும் இந்த ஆணி போலதான். என்னதான் இந்த ஆணிய புடுங்கிட்டாலும் நீ பேசின வார்த்தையோட காயம் மறையிறது ரொம்ப கஷ்டம்னு சொன்னாரு. மொத்தத்துல வடிவேல் சொல்ற மாதிரி நீ புடுங்குனது பூராமே தேவையில்லாத ஆணிதான். ரேடியோ சிட்டியில்